வணக்கம் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்குலாமே வந்து சளி இருமல்லாம் வந்துருச்சுன்னா வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு எப்படி சரி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் வந்துட்டு சீரகம் எடுத்துக்கோங்க, அப்புறம் ஒரு மிளகு எடுத்துக்கோங்க, கிராம்பு எடுத்துக்கோங்க, கற்பூரவள்ளி, துளசி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துகிட்டு கொதிக்க வைக்கிற தண்ணியில் வந்துட்டு போட்டுருங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு இறக்கிட்டதுக்கப்புறம் 2லேருந்து 3 ஸ்பூன் தண்ணியை கொஞ்சம் நல்லா ஆறிட்டு இதை வெது வெதுப்பாக இருக்கும்போது அந்த தண்ணியை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் கொடுங்க. 6 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தாங்க இது கொடுக்கணும். 6 மாதத்துக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுத்தாலே வந்துட்டு எல்லாமே சரியாயிடும். நீங்கள் எது கொடுக்குறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.